ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல அன்பாக்ஸ் பண்ண போறது ஒரு Zebronicsல இருந்து ஒரு சவுண்ட் பார் தான். இந்த மாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா Zebronicsல Zeb-9400ன்ற சவுண்ட் பார் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா 5.1 ஃபீச்சரோட வருது. பிளஸ் Dolby Atmos சப்போர்ட் இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த சவுண்ட் பாரோட குயிக் அன்பாக்சிங் பார்த்துட்டு என்னென்ன காம்போனன்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். எப்படி இதை கனெக்ஷன் செட் பண்ணுறது, இதோட சவுண்ட் அவுட்புட் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து வெறும் அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான். டீடைல்டு ரிவ்யூ வேணும்னா ஒரு 3-4 மந்த்ஸ் யூஸ் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் டீடைல்டு ரிவ்யூ போடுறேன். இப்போ வந்து இந்த சவுண்ட் பார் பாக்ஸ்ல வந்து என்னென்ன காம்போனன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன மேனுவல்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் செக்மெண்ட்ல ஒரு சவுண்ட் பார் வித் 5.1 சப்போர்ட் பிளஸ் டால்பி ஆட்டம்ஸோட வெரி ஃபியூ சவுண்ட் பார்ஸ் தான் இருக்கு. அதுல இதுவும் ஒன்று. ஸோ இதோட டோட்டல் அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா 525 வாட்ஸ் சொல்றாங்க. இந்த சவுண்ட் பாரோட டோட்டல் அவுட்புட் அதில் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் வந்து 150 வாட்ஸ் சொல்லியிருக்காங்க. சவுண்ட் பார் வந்து 225 வாட்ஸ். அதுக்கப்புறம் சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் 2 கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு ஸ்பீக்கரும் வந்து 75 வாட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் வந்து 525 வாட்ஸ். ஸோ இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல 525 வாட்ஸோட ஒரு சவுண்ட் பார் வித் 5.1 சப்போர்ட் டால்பி ஆட்டம்ஸோட கொடுக்குறது உண்மையிலேயே ஒரு நல்ல ஃபீச்சர் தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கேட்ஜெட்ஸோட அன்பாக்சிங், ரிவ்யூஸ், மொபைல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், டெக்னாலஜி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டே இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த Zebronics Zeb-9400 5.1 சவுண்ட் பார் வித் டால்பி ஆட்டம் ஸ்பீக்கர் வந்து இந்த மாதிரி எல் ஷேப்ல பாக்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல தான் ஓபன் பண்ணணும் போல இருக்கு. அந்த அவுட்டர் பாக்ஸ் ரிமூவ் பண்ணோம். இதுதான் வந்து சவுண்ட் பாரோட பாக்ஸ். இந்த ஸ்பீக்கரோட பேசிக் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து இந்த பாக்ஸ்லயே லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. அவுட்புட் பவர் நான் சொன்ன மாதிரி 525 வாட்ஸ். யூஎஸ்பில வந்து மேக்ஸிமம் மெமரி சப்போர்ட்டட் வந்து பாத்தீங்கன்னா 32 GB. அப்புறம் அதோட டைமென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நெட் வெயிட் கொடுத்துருக்காங்க. உள்ள என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் 1, சப்வூஃபர் 1, சேட்டலைட் ஸ்பீக்கர் 2, ரிமோட் கண்ட்ரோல், இன்புட் கேபிள், HDMI கேபிள், யூசர் மேனுவல், அப்புறம் வால் மவுண்ட் போடுறதுக்கான பிராக்கெட்ஸ் அண்ட் ஸ்க்ரூஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஒரு பேர். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ளூடூத் 5.0 சப்போர்ட் இருக்கு, யூஎஸ்பி சப்போர்ட் இருக்கு, அப்புறம் சப்வூஃபர் போட்டிருக்காங்க, ஆக்ஸ் கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணிக்கலாம், வால் மவுண்ட் பண்ணிக்கலாம், சரவுண்ட் சவுண்ட் அதாவது 2 சேட்டலைட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் பார் வித் 3 டிரைவர்ஸ், அதாவது மெயின் சவுண்ட் பார்ல 3 ஸ்பீக்கர்ஸ் இருக்கும், அப்புறம் சேட்டலைட் ஸ்பீக்கர்ல 2. ஸோ இது மொத்தமாக சேர்த்து 5.1 அந்த ஃபீச்சர். அதுக்கப்புறம் எல்இடி டிஸ்பிளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன மோட்ல யூஸ் பண்றோம், வால்யூம்ஸ் மாத்துறது, அந்த இதெல்லாம் வந்து எல்இடி டிஸ்பிளேல தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஸ்பீக்கர்ல பாத்தீங்கன்னா HDMI ARC சப்போர்ட் இருக்கு, ஆப்டிக்கல் இன் சப்போர்ட்டும் இருக்கு. ஸோ நீங்க அதை யூஸ் பண்ணி கூட கனெக்ட் பண்ணிக்கலாம் உங்க டிவியோடயோ இல்லை உங்க மானிட்டரோடயோ. இப்போ வந்து இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாக்ஸ்மே நம்ம அவுட்டர் பாக்ஸ் ஓபன் பண்ண மாதிரி இந்த சைடு தான் ஓபன் பண்ணி வெளியில எடுக்கணும். நீங்க இன்னொரு எண்ட்ல இருந்து புஷ் பண்ணீங்கன்னா நம்ம ஈஸியா எடுக்கலாம். ஸோ உள்ள இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சப்வூஃபர். இது ஒரு செப்பரேட் தெர்மாகோல் வச்சு கொடுத்துருக்காங்க. சப்வூஃபர் மட்டும்தான் கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் ஸ்பீக்கர் ஒரு யூனிட் இருக்கு வித் கேபிள், லென்த்தி கேபிளோட கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஒயர்டு கனெக்ஷன் தான். ஸோ வந்து நீங்க சேட்டலைட் ஸ்பீக்கர் பின்னாடி வைக்கிறதா இருந்தா கூட நீங்க வந்து ஒரு எனஃப் லென்த்தோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த ஒயர்டு கனெக்ஷன் மூலமாவே நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, சேட்டலைட் ஸ்பீக்கர். ஸோ 2 சேட்டலைட் ஸ்பீக்கர் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் கொடுத்துருக்காங்க, HDMI ARC கேபிள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா VGA கேபிள் கொடுத்துருக்காங்க, வால் மவுண்ட் பிராக்கெட்ஸ், பேட்டரி, அப்புறம் வந்து ஒரு யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபைனலா சவுண்ட் பார். இந்த சவுண்ட் பாரும் பாத்தீங்கன்னா எனஃப் லென்த்தோட ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்றதுன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து சப்வூஃபர். ஸோ இது வந்து கொஞ்சம் ஹெவியா தான் இருக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட் இருக்கு. மேலே பாத்தீங்கன்னா 4 பட்டன் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பவர் ஆன் பட்டன், அப்புறம் வால்யூம் டிக்ரீஸ் இன்க்ரீஸ் பண்றது, அப்புறம் பாத்தீங்கன்னா சோர்ஸ் மாத்துறது. இந்த 4 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்புட் வந்து ஆக்ஸ் கேபிள் வழியா லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுக்குறது, HDMI ARC போர்ட்டு, ஆப்டிக்கல் இன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ஸ்பீக்கரோட லெஃப்ட் கனெக்ஷன், சேட்டலைட் ஸ்பீக்கரோட ரைட் கனெக்ஷன், அப்புறம் ஜென்ரலா 3 பின் வந்து நம்மளோட சவுண்ட் பார்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 3 பின்னோட சவுண்ட் பார். சென்டர் வந்து ஜென்ரல்ல வரும். லெஃப்ட் சைடு உள்ள இது வந்து அவங்களே கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் கேபிளை வந்து நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணாவே போதும். ஸோ இதுதான் வந்து பின்னாடி உள்ள போர்ட்ஸ். அப்புறம் வந்து பவர் ஆன் பண்ணுறதுக்கு பவர் கேபிள் வந்திருக்கு. ஸோ நம்ம எல்லா காம்பனன்ட்ஸையும் வந்து
கவர்லேருந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த அக்சஸரீஸ் கவர்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல், டீட்டெயில்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி கனெக்ட் பண்ணணும், ரிமோட் பட்டன்ஸோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்னென்ன, அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிமோட் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. மூவி மோடு, மியூசிக் மோடு, நியூஸ் சேனல் மோடு, ஸ்போர்ட்ஸ் மோடு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி இன்புட் மோடு மாற்றிக்கலாம், வால்யூம் மாற்றிக்கலாம், நெக்ஸ்ட்டு ஃபார்வர்ட் பட்டன், சரௌண்ட் ஸ்பீக்கர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. மியூட் பட்டன் இருக்குது. ஸோ இதுக்கு உண்டான பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டுக்கு 2 AAA பேட்டரி. ஸோ இதுவுமே அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் 2 ஆடியோ வீடியோ கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. HDMI ARC கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த சவுண்டு பார் ப்ளஸ் இந்த 2 சேட்டலைட் ஸ்பீக்கர் இது மூணுத்தையுமே வந்து வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான 4 ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் பாருக்கு 2, ஈச் சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ்க்கு ஒவ்வொரு ஸ்க்ரூ. ஸோ அதுக்காக 4 ஸ்க்ரூஸ் வித் பிராக்கெட்ஸோட கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்பீக்கர் வந்து ஃபுல் ஒயர்டு சிஸ்டம் தான். சேட்டலைட் ஸ்பீக்கர் முதற்கொண்டு ப்ளஸ் ப்ளூடூத் கனெக்ஷனும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட் அவுட்புட் வேணும்னா எல்லாமே கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிவியோடையோ கம்ப்யூட்டரோடையோ வந்து பார்த்தீங்கன்னா HDMI ARC கேபிள் யூஸ் பண்ணுங்கள். அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லாட்டி ஆப்டிக்கல் இன்சோ போட்டிருந்தா அதை கொடுங்க. இது ரெண்டும் தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் அவுட்புட் தரும். உங்கள் சவுண்ட் பாரோட ஃபுல் குவாலிட்டி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா இந்த 2 மோடு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சவுண்ட் பாரில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பீக்கர் டிரைவர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈச்சுக்கும் வந்து ஒயிட்டு, ரெட்டு, ப்ளூன்னு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ஊஃபர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அதே கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூ வந்து ப்ளூவில் ப்ளஸ் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு. நெக்ஸ்ட் வந்து சேட்டலைட் ஸ்பீக்கர். ஸோ லெஃப்ட் எதுன்னு பார்த்து லெஃப்ட் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரைட் சைட் ஸ்பீக்கர் ரைட் சைட் கனெக்ட். ஸோ இப்போதைக்கு நான் உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக ஒரு ப்ளூடூத்தில் மியூசிக் ப்ளே பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து இதை வந்து டிவியோட கனெக்ட் பண்ணிவிட்டு அப்போ வந்து உங்களுக்கு டிவியில் உள்ள அவுட்புட் வந்து டெமோ காட்டுறேன். ரிமோட் பேட்டரி போட்டாச்சு. இப்போ வந்து ஊஃபர்ஸ்க்கு வந்து பவர் கொடுத்துருவோம். இங்கே உங்களுக்கு சின்ன LED டிஸ்பிளே வந்துருச்சு. ஸோ இப்போ பவர் ஆன் பண்ணுவோம். பவர் ஆன் ஸோ இப்போ பவர் ஆன் பண்ணோன்னே டிஃபால்ட்டாக நம்ம பின்னாடி வந்து ARC கேபிளோ இல்லை ஆப்டிக்கல் இன்னோ இல்லை ஆக்ஸ் கேபிள் எதுவுமே கனெக்ட் பண்ணல. ஸோ டிஃபால்ட்டாக ப்ளூடூத் மோடில் வந்துருக்கு. இப்போ வந்து என்னோட மொபைல் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறேன். Zeb-Juke bar 9400 Pro Dolbyன்னு வந்துருச்சு. ஸோ இதை நான் கனெக்ட் பண்ணுறேன். பேர் ஸோ கனெக்ட் ஆனோடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் சவுண்டு ஸ்பீக்கர்லேயுமே கேட்டுருச்சு உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஏதாச்சும் காப்பிரைட் ஃப்ரீ மியூசிக் வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளோதாங்க பேசிக் டெமோ ப்ளூடூத் மோடில். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா சவுண்டோட குவாலிட்டி வந்து எவ்வளோ இருக்கும், அந்த சப்வூஃபரோட எஃபெக்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே செட்டப்பை வந்து நான் டிவிக்கு பக்கத்தில் கனெக்ட் பண்ணிட்டு டிவியில் ஒரு மூவியோ மியூசிக்கோ ப்ளே பண்ணும்போது எப்படி அவுட்புட் இருக்குன்றதையும் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். இப்போ வீடியோ இங்கே அப்படியே கட் பண்ணுறோம். டிவிட்ட செட்டப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரி நம்மளோட ஸ்பீக்கரோட இனிஷியல் செட்டப் பண்ணி பார்த்தோம். சவுண்டும் ப்ளூடூத் வழியாக டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து என்னோட சவுண்ட் ஸ்பீக்கரை வந்து இப்போ என்னோட MI டிவியோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் டிவியோட எப்படி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா HDMI ARC கேபிள் அவங்க கொடுத்துருந்தாங்க சவுண்ட் பாரோட. ஸோ அதை வந்து டிவியோட HDMI ARC போர்ட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த HDMI ARCயோட இன்னொரு எண்டை பார்த்தீங்கன்னா சப்வூஃபரோட HDMI ARC போர்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரலைஸ்டு சவுண்ட் பாரோட 3 பின்ஸ் வந்து அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ளக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சேட்டலைட் ஸ்பீக்கரோட லெஃப்ட்டு, சேட்டலைட் ஸ்பீக்கரோட ரைட்டு அதுக்கேற்ற மாதிரி கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் இப்போதைக்கு டெமோக்காக சேட்டலைட் ஸ்பீக்கரும் வந்து இங்கேயே கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ டிவி ஆன் பண்ணி எப்படி டிடெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ சவுண்டு பாரை நம்ம MI டிவியோட எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த சவுண்டு பாரை வந்து HDMI ARC கேபிள் மூலமாக வந்து சவுண்ட் பார் அண்ட் டிவியோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். டிவியில் உள்ள HDMI ARC போர்ட்டில். ஸோ இதை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் MI டிவியில் மெனுவில் போய் இன்புட்ஸ் வாங்க. இன்புட்ஸில் பார்த்தீங்கன்னா HDMI 1 வந்து நம்ம ARC கேபிள் இன்புட் பண்ணியிருக்கோம். 2ல் வந்து நான் ஜியோ செட் ஆஃப் பாக்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் இன்புட்ஸில் போயிட்டு HDMI 1 வந்து ARC போர்ட் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து டிடெக்ட் ஆகிட்டு கனெக்டட்னு மட்டும் மெசேஜ் வரும். ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா HDன்னு வந்து டிஸ்பிளே ஆகுது. ஸோ வந்து இது வந்து டிவியோட கனெக்ட் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் வந்து சவுண்ட் அவுட்புட் வந்து டிவியில் தான் இருக்குது டிஃபால்ட்டாக. ஸோ அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி ஸ்பீக்கரை வந்து டிவியோட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம செட்டிங்ஸில் போயிட்டு இன்புட்ஸ் போயிட்டு
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் எலக்ட்ரானிக் கண்ட்ரோல்ன்ற மெனுவில் HDMI கண்ட்ரோல் அலோ த டிவி டு கண்ட்ரோல் HDMI டிவைசஸ் இந்த ஆப்ஷனை நீங்கள் எனேபிள் பண்ணால் தான் HDMI ARC டிவைஸ் கனெக்டட் அப்படின்னு வரும். ஸோ இப்போ நீங்கள் ப்ளே பண்ணுற சவுண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களோட டிஃபால்ட் அவுட்புட்டான சவுண்ட் பார்லையும் சப் ஊஃபர்லையும் தான் கேட்கும். ஸோ இந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட டிவியோட ஆடியோ வந்து ஸ்பீக்கருக்கு சுவிட்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நம்ம வெரிஃபை பண்ணுறதுக்கு திரும்ப பேக் வந்துட்டு டிவைஸ் ப்ரிஃபரன்சஸில் போயிட்டு சவுண்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸில் வந்து கரண்ட் சவுண்ட் டிவைஸ் HDMI ARCன்னு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வெரிஃபை பண்ணியாச்சு, சவுண்ட் பார் கனெக்டடில் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட வீடியோவே ஒன்று வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். இப்போ சவுண்டோட பேசிக் குவாலிட்டியை பார்த்துருப்பீங்க. நல்ல சப்வூஃபர் எஃபெக்ட்டு, சவுண்ட் பாரோட எஃபெக்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக MI டிவியில் வர OSல உள்ள யூடியூப் ஆப்பு. நம்ம இதே மாதிரி இப்போ வந்து ஜியோ செட் ஆஃப் பாக்ஸ் சுவிட்ச் ஓவர் ஆனால் கூட இந்த ஸ்பீக்கர் வந்து டிஃபால்ட்டாகவே ப்ளே ஆகும். இப்போ நம்ம ஜியோ செட் ஆஃப் பாக்ஸுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகும். இப்போ இது வந்து ஜியோ செட் ஆஃப் பாக்ஸோட ரிமோட்டு. நான் ஏற்கனவே வந்து MI டிவியோட ரிமோட்டும் ஜியோ செட் ஆஃப் பாக்ஸ் ரிமோட்டும் சிங்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் என்னென்னா என்னோடய ஃபுல் டிவியும் வந்து பவர் ஆன் முதற்கொண்டு ஜியோ டிவி ரிமோட்லேயே வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கரோட கண்ட்ரோல் வந்து MI டிவியோட சிங்க் பண்ணி கண்ட்ரோல் பண்ணோம். ஸோ ஏற்கனவே நம்ம MI டிவி ரிமோட்டையும் ஜியோ டிவி ரிமோட்டையும் சிங்க் பண்ணியிருக்கனால இப்போ இந்த ஒரு ரிமோட்லேயே வந்து நீங்கள் டிவி பவர் ஆன் பண்ண முடியும், ஜியோ செட் ஆஃப் பாக்ஸோட மெனு நேவிகேட் பண்ணிக்க முடியும், எல்லா கண்ட்ரோல்ஸும் பண்ண முடியும். ஸ்பீக்கரில் உள்ள பேசிக் சவுண்ட் அப் அண்ட் டவுன் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். எஸ்பெஷலி ஸ்பீக்கரோட ஸ்பெசிஃபிக்காக மோடு சேஞ்ச் பண்ணணும், இல்லை பேஸ் கூட்டணும், இல்லை சப்வூஃபரோட சவுண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக சேஞ்ச் பண்ணணும்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சவுண்ட் பாரோட ரிமோட் தேவைப்படும். ஸோ நான் இப்போ வந்து ஜியோ டிவியில் ஜஸ்ட் யூடியூப்பில் போயிட்டு சாம்பிள்ஸ் ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜியோ ரிமோட்லேயே மியூசிக் அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம். சப்வூஃபரில் சவுண்டு வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 5.1 அவுட்புட். ஸோ இந்த சேட்டலைட் ஸ்பீக்கரை வந்து உங்களோட பேக் சைடு, அதாவது டிவிக்கு ஆப்போசிட் சைடில் பேக் சைடில் 2 சைடும் லெஃப்ட் ரைட்டு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த சரவுண்ட் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அவங்க டிசைன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இந்த 2 சேட்டலைட் ஸ்பீக்கரையும் உங்களுக்கு டிவிக்கு ஆப்போசிட்டில் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே அந்த சரவுண்ட் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க, அந்த ப்ரொவிஷன் இல்லாதவங்க நீங்கள் வந்து டிவியோட சைட்ஸ்லேயே வந்து 2 ஸ்பீக்கரையும் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி தான் செட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஸ்பீக்கர் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்பீக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இன்னொரு செப்பரேட் வீடியோ கூட போடுறேன். அதே போல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கரோட குயிக் அன்பாக்சிங் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் அண்ட் எப்படி டிவி கூட கனெக்ட் பண்ணுறது, ப்ளூடூத் மோடில் கனெக்ட் பண்ணுறதுன்ற பற்றி வீடியோ தான். இது வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்டு ரிவ்யூ கிடையாது. ஸோ உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஒரு 1 or 2 months வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்டு ரிவ்யூ வந்து செப்பரேட் வீடியோவை போடுறேன். இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் கான்செப்ட்டுக்கு வரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5.1 எஃபெக்டோட சவுண்ட் பார் வித் சப்வூஃபர் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ஒன்லி ஃபியூ மாடல்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து Zebronics Zeb-Juke 9400 Pro மாடல். ஸோ இந்த மாடல் வந்து நான் வாங்கின பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,800. நான் சேலில் தான் வாங்கினேன். நீங்களும் இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஏதாச்சும் சேல் வரும்போது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும். இதோட பெஸ்ட் பை லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.